ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மிஸ்ட்ரி டைம்ஸ் நிகழ்ச்சியில் என்ன மர்மத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னுமே உலகிலே பல மர்மமான உண்மை சம்பவங்கள் பற்றி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் ஒரு உண்மையான மர்ம சம்பவமான த டெட் லாபாஸ், அதாவது மர்மமான முறையில் இறந்து போன ரஷ்ய மலையேற்ற குழுவை பற்றிய ஒரு உண்மை அமானுஷ்ய சம்பவம் பற்றி தான் இன்னைக்கு மிஸ்ட்ரி டைம்ஸ் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிஸ்ட்ரி டைம்ஸ். வெல்கம் டு அவர் சேனல். நான் யார்? ஆயிரத்தி 1959 ரஷ்யாவின் வடக்கு பகுதியில் உள்ள ஒரு பனி சூழ்ந்த பயங்கர குளிர் சூழ்ந்த ஒரு பனிமலை. அப்போது அந்த மலையடிவாரத்திற்கு ஜனவரி 31 ஒரு சாகச குழு வந்தடைகிறது. அந்த குழுவில் 9 பேர் கொண்ட இளைஞர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோருமே ரஷ்யாவைச் சேர்ந்த யூரல் பாலிடெக்னிக் இன்ஸ்டியூட்டை சேர்ந்த மாணவர்கள். அவர்களில் இயகர் டாட்லாவ் எனும் 23 வயது மாணவன் தான் அந்த குழுவின் தலைவன். அந்த குழு மலையேறுவதில் மிகவும் திறமை வாய்ந்த குழு. அவங்க எல்லாரும் ஏன் மலையேற வந்தாங்கன்னா, அவங்க ஹைக்கர்ஸ்க்கான கிரேட் 2 தகுதியை பெற்றவர்கள். இப்போது அந்த டெட் மவுண்டன் மலையை ஏறி முடித்தா கிரேடு 3 தகுதியை பெறுவார்கள். அதுக்காகத்தான் அங்கே மலையேற வந்தாங்க. இவர்கள் இந்த டெட் மவுண்டன் மலையை அடைய ரயில் பிடித்து, அதற்கப்புறம் அங்கிருந்து ஒரு லாரியை பிடித்து 5 நாட்கள் பயணம் செய்து இந்த டெட் மவுண்டன் மலையை வந்தடைந்தார்கள். இவர்கள் அன்று இரவு அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் கருவிகளை தயார் செய்து மலையேற்றம் செய்ய தயாராக இருந்தார்கள். அவர்கள் இடையிலேயே நிற்காமல் தொடர்ந்து செல்ல வேண்டும் என்ற முடிவோடு அங்கிருந்து கிளம்பினார்கள். ஆனால் அவர்கள் செல்லும் வழியில் பயங்கரமான பனிப்பொழிவு ஏற்படவே அன்று இரவு அங்கேயே டென்ட் அடித்து அங்கேயே தங்கினார்கள். அந்த 9 பேர் கொண்ட குழு அன்று இரவுதான் தங்களின் கடைசி இரவு என்று கூட தெரியாமல் அன்று அங்கே தங்கினார்கள். ஆம், அடுத்த நாளில் அவர்கள் ஒருவர் கூட உயிரோடு இல்லை. அவர்களின் பிணத்தை பின்னாளில் மக்கள் கண்டுபிடித்த போது அவர்களுக்கு பெரும் ஆச்சரியமும் பல விளக்க முடியாத மர்மங்களும் காத்து கிடந்தன. முதலில் 6 பிணங்கள் மட்டுமே கிடைத்தது. அவர்கள் குளிரால் இறக்கவில்லை என்ற உண்மையை கண்டுபிடித்தார்கள். மீதி 3 பிணங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட போதுதான் அவர்களுக்கு ஒரு விளக்க முடியாத ஏதோ ஒரு மர்ம சம்பவம் இங்கு நிகழ்ந்துள்ளது என கண்டுபிடித்தார்கள். அங்கு கிடந்த 3 பிணங்களில் ஒருவருக்கு மண்டை உடைத்து கிடந்தது. இருவருக்கு நெஞ்செலும்பு நொறுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நெஞ்செலும்பை நொறுக்கியதற்கு ஆதாரமாக எந்த வெளிக்காயங்களும் இல்லை. அந்த நெஞ்செலும்பு நொறுக்கப்பட்டிருக்கும் விதத்தை பார்த்த ஆராய்ச்சியாளர்கள், இந்த நெஞ்செலும்பை நொறுக்க சாதாரண மனிதர்களால் முடியாது. ஒரு பெரிய காரின் அழுத்தத்தை கொண்டுதான், அதாவது ஒரு பெரிய காரை கொண்டுதான் இவர்களின் நெஞ்செலும்பை முறித்திருக்க வேண்டும். அந்த அளவுக்கு பெரிய அழுத்தம் தேவை என கண்டுபிடித்தார்கள். ஆனால் அதற்கான எந்த ஆதாரமும் அங்கு இல்லை. அந்த குழுவில் சென்ற டுபினினா என்ற பெண்ணின் பிணத்தை ஆராய்ந்த ஆய்வாளர்கள் அதிர்ந்து போனார்கள். அந்த பெண்ணின் நாக்கு துண்டிக்கப்பட்டு அவளின் கண்கள் பிடிக்கப்பட்டு மிகவும் கோரமாக கிடந்தாள். இதை கண்ட மருத்துவர்களும் நிபுணர்களும் அந்த மர்ம மரணம் எவ்வாறு ஏற்பட்டது என புரியாமல், அதாவது எந்த தடயமும் இல்லாததால் மிகவும் குழப்பத்தில் இருந்தனர். நிபுணர் குழுவிற்கும் மருத்துவ குழுவிற்கும் இவர்களின் மரணங்கள் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தின. எதற்காக என்றால், அவர்களின் பிணங்கள் ஒரு இடத்தில் இல்லை, சம்பந்தம் இல்லாமல் வேறு வேறு இடத்தில் கிடந்தன. ஒரு ஆணின் உடல் பனிக்குள் பாதி புதைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் தங்கள் உடைகளை மாற்றி மாற்றி அறிந்திருந்தார்கள். அவர்கள் தங்கியிருந்த டென்ட் உள்பக்கமாக கிழிக்கப்பட்டு திடீரென வெளியே ஓடி வந்தது போல அவர்களின் அடையாளங்கள் அங்கே இருந்தன. இதில் நிபுணர்கள் எழுப்பிய பல கேள்விகள் என்ன அப்படின்னா, நன்றாக சாப்பிட்டு விட்டு தூங்கிய குழு திடீரென இரவில் உள்பக்கமாக டென்டை கிழித்து கொண்டு வெளியே அவசரமாக ஓடி வந்ததன் காரணம் என்ன? அந்த குழுவிற்கு நள்ளிரவில் நடந்த மர்ம பயங்கரம்தான் என்ன? மனித சக்திக்கு அப்பாற்பட்டு ஏதோ ஒன்று காலடி தடம் கூட தெரியாமல் அவர்கள் நெஞ்சை நொறுக்கி அவர்களை வேட்டையாடி நாக்கை அறுத்து கண்ணை தோண்டி சில அடி ஆழம் பூமியில் புதைத்து அவர்கள் உடையை அவர்களுக்குள் மாற்றி மாற்றி போட்டு அந்த கொடூர விசித்திர செயலை செய்தது எது? கடைசி வரை அந்த கேள்விக்கு யாராலும் சரியாக விளக்கம் தர முடியவில்லை. அவர்கள் மரணத்தில் நிறைய யூகங்கள் மட்டுமே மிஞ்சியிருந்தது. அவர்கள் அங்கு வாழும் மான்சீலா மக்களால் தாக்கப்பட்டிருக்கலாம் என வைத்து கொண்டால் கூட மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டு
நொறுக்கப்பட்ட அவர்களின் நெஞ்செலும்புகள் எந்த அடையாளம் இல்லாமல் எவ்வாறு நொறுக்கப்பட்டிருக்கும்? இவர்களின் 9 பேரின் காலடி தடத்தை தவிர வேறு யாரின் காலடி தடமும் அங்கு இல்லை. ஏதோ ஒரு கொடூர விலங்கால் இவர்கள் தாக்கப்பட்டிருந்தாலும் அந்த விலங்கின் தடயம் எந்த இடத்திலும் தென்படவில்லை. இப்படி இவர்கள் மரணத்தில் சந்தேகங்களும் கேள்விகளும் யூகங்களும் மட்டுமே பதிலாக கிடைத்தன. இந்த குழுவில் முதலில் 10 பேர் தான் இருந்தனர். ஆனால் அதில் ஒருவருக்கு பாதி வழியில் உடல் சரியில்லாமல் போகவே அந்த நபரான யூரினிடும் என்னும் நபர் பாதி வழியில் திருப்பப்பட்டார். இவர் வருத்தத்துடன் பின்னாளில் திரும்பினாலும் கூட அந்த சம்பவம் நடந்த பிறகு கடவுளுக்கு ஒரு கேள்வி ஒன்றை எழுப்பினார். என் நண்பர்கள் அன்று இரவு எவ்வாறு இறந்து போனார்கள் என்ற கேள்வியைத்தான். சரியாக இந்த சம்பவம் நடந்த 50 கிலோமீட்டர் தள்ளி இருந்த இன்னொரு மலையில் இன்னொரு குழு அதே நேரத்தில் ஏறிக்கொண்டிருந்தது. அந்த குழு ஒரே ஒரு பதிவை மீடியாவிற்கு தெரிவித்தது. அது என்னவென்றால், நாங்கள் அந்த நேரத்தில் அந்த இடத்தில் ஒரு பெரிய ஆரஞ்சு வட்ட வடிவ பறக்கும் தட்டை ஒன்றை பார்த்ததாக கூறினார்கள். அந்த பகுதியில் இருந்த மக்களும் இந்த பறக்கும் தட்டை பார்த்ததாக கூறினார்கள். இந்த 9 பேரின் மரணம் இன்றும் மர்மமாக தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இது போன்ற சுவாரஸ்யமான இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் யாரு. Cause life gets hard, it might leave scars, could tear you apart if you let it be smart.